ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு வாரமாக வீடியோ போடல. என்னன்னா எனக்கு வந்து பயங்கர நெக்கு ப்ராப்ளம் ஆகிடுச்சு சார், தட்ஸ் வை. ஸோ இது வந்து கார மீன் இது, ஆனால் இது ஃபிஷ்ஷை வந்து நல்லா பெருசாக இருக்கும், அது ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ வந்துட்டு இதை மிளகு போட்டு மீன் குழம்பு, வெறும் மிளகு தான், கொஞ்சம் வீட்டு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ மசாலா என்னென்னு பண்ணுறேன் பார்க்கலாம். என்னென்ன வேணும்னு சொல்லிடுறேன். 100 கிராம் சின்ன வெங்காயம், 200 கிராம் தக்காளி, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், பூண்டு ஒன்று ஃபுல்லாக, நிறைய பூண்டு போடணும், கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு தேங்காய், மிளகு வந்து ஒரு 3 ஸ்பூனு, ஆல்மோஸ்ட் 50 கிராமுக்கு மேலே, கொஞ்சோண்டு சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் தனியாத்தூள். இப்போ இதை ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம மசாலா அரைக்க போகிறோம். ஸோ நான் நல்லெண்ணெய் போட்டுக்கிறேன். ஆல்மோஸ்ட் இது நான் சொன்ன மாதிரி 50 கிராம்ஸு. இது சளி ஜுரம் எல்லாமே சரியாயிடும் இந்த கிளைமேட்டுக்கு. இப்போ ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு கொஞ்சோண்டு ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு இது ஜீரகம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், அதில் பாதி எடுத்துக்கலாம் 50 கிராம், ஒரு ஃபுல் பூண்டு, கொஞ்சம் லலலலா. இப்போ இதை 1 மினிட் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் இப்போ வதங்கிடுச்சு. அந்த சூட்டுலேயே நம்ம அந்த 2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் திருவினது, அதிலே கொஞ்சோண்டு தக்காளி. அந்த சூட்டில் தக்காளி நம்ம ஃப்ரை பண்ண வேண்டாம், கொஞ்சம் தக்காளி டேஸ்ட்டுக்கு. ஸோ இதை அப்படியே அந்த சூட்டில் வச்சு 1 மினிட்க்கு அப்புறம் நம்ம அரைக்க போகிறோம். போட்டு இதை அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிட்டு நம்ம குழம்பு தாளிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ குழம்பு தாளிக்கலாம். 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 50 கிராம்ஸ் எண்ணெய். ஸோ நிறைய எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா இப்போ நம்ம தாளிக்கலாம். பண்ணி வச்சுக்கலாம். 2 ஸ்பூனு வீட்டு மிளகா பொடி. ஓகேங்களா? அது காரம் வந்து நமக்கு கம்மியாக இருக்கும், அதனால் வீட்டு மிளகா பொடி போடுங்க, வேறு எதுவும் போடாது. மஞ்சத்தூளும் ஒரு 1/2 டீஸ்பூன் அதை போட்டு ரெடி பண்ணியாச்சு. அப்படியே இது எல்லாத்தையும் வதக்கி நம்ம குழம்பு ரெடி பண்ணிவிடுவோம். 2 மினிட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வடகம் கொஞ்சம் வெந்தயம், இது நான் வீட்டில் பண்ண வடகம், கடையில் இருக்கும். அது இல்லைன்னா நீங்கள் வெந்தயமும் ஜீரகமும் தாளிச்சிக்கலாம். வடகம் பொரிஞ்சிச்சு, வடகம் பொரிஞ்சிச்சு. அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், மீதி பேலன்ஸ் இருக்கு இல்லையா, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டு, ஹைலைட்டு, வயிற்றுக்கும் நல்லது. ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க, நான் 2ஆக கிள்ளி போட்டுருக்கேன். இது வதங்கட்டும். இதில் வேணுன்னா நீங்கள் கத்திரிக்காய் கூட ஆட் பண்ணலாம், நான் கத்திரிக்காய் போடல. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். டோட்டல் 200 கிராம் தக்காளி, கொஞ்சம் அரைச்சி மீதி பேலன்ஸு வதங்கணும் இல்லையா, அதுக்காக தேவையான கல்லுப்பு இதிலே போட்டுருங்க. நல்லா இது வதங்கட்டும் 2 மினிட்ஸ் இல்லையா. அதை நம்ம போட்டுட்டு இதையும் நல்லா போட்டு இந்த எண்ணெயில் வதக்கிடுங்க. சூப்பராக இருக்கும். ஏன் இந்த மாதிரி எண்ணெயில் வதக்குறோன்னா, பச்சை வாசனை. என்னோட மீன் குழம்பு வந்து எங்கள் அம்மா ஸ்பெஷல் மீன் குழம்பு நான் போட்டிருக்கேன். இது என்னோட ஸ்பெஷல், சுபாஷ் ஸ்பெஷல். ஸோ அதுலேயும் பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி வதக்கிட்டு தான் வைப்போம். நாங்கள் மிளகாத்தூளை புளியில் கரைக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். இப்போ 200 அந்த சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சேன் இல்லையா, டோட்டலாக அது வந்து ஒரு 150 கிராம் இருக்கும். இப்போது மிக்ஸி ஒரு 200 ml வாட்டரில் கரைச்சது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதே ஒரு மிக்ஸியை கழுவுற தண்ணியை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், அது ஒரு 200 கிராம்ஸு. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். உப்பெல்லாம் போட்டாச்சு. கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸு மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சோடனே மீன் போட போகிறோம். இதுங்க நான் வேறு கரண்டி மாற்றிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். இது கொதிச்சோடனே இன்னும் செம்ம திக்காகிடும். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி மூடிட்டு நம்ம அதுக்கப்புறம் மீன் போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், 10 மினிட்ஸ் கொதிச்சிருச்சு, எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டி பபிள்ஸ் வந்துச்சுன்னா நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். காரப்பொடி மீன் நம்ம போட போடுவோம். லலலலலா, இது பெரிய காரப்பொடி, நான் 3 தான் வாங்கினேன். நாங்கள் 2 பேர் தானே, அப்படி சொல்லுவாங்க. அங்கே வந்து எனக்கு மழை பெய்யறதுனால வெளிச்சமே வரல கிச்சனில். ஸோ நான் என்னோடய டைனிங்கில் வந்து இண்டக்ஷனில் வச்சு உங்களுக்கு இந்த மீதி பேலன்ஸ் குழம்பு காமிச்சிட்ருக்கேன். இப்போ இது கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் இல்லை 3 மினிட்ஸ் போயிடுச்சா மீன் ஃபிஷ் வந்துடும். ஒரு 3 மினிட்ஸ் ஆகிடுச்சு, நம்ம பார்க்கலாம். ஸோ இது கொஞ்சம் நேரம் அப்படியே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அப்படியே சூப்பர் எண்ணெய்லாம் மேலே வந்துடும். ரெடி வந்துச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்களா? இப்போ கொஞ்சமாக குழம்பு ஆஃப் பண்ணுவோம். பை பை ஃப்ரெண்ட்ஸ், டேக் கேர்.